ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இன்ஸ்டண்டா கோல்ட் ரிலீஃப் பண்ற ஒரு கஷாயத்தை பார்க்க போறோம். அதற்கு தேவையான பொருட்கள்: முருங்கைக்கீரை சிறிதளவு, சீரகம் 1 டீஸ்பூன், தூதுவளை இலைகள் 5, துளசி இலைகள் 5, 5 பற்கள் பூண்டு, கற்பூரவள்ளி இலைகள் 5, மிளகு சிறிதளவு, இஞ்சி 1 துண்டு, தண்ணீர் 1.5 டம்ளர். இப்பொழுது மிளகு, சீரகம், பூண்டு, இஞ்சி நசுக்கி வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பத்த வச்சுட்டு பாத்திரத்துல 1 டம்ளர் தண்ணி ஊத்த போறோம். 1 டம்ளர். இப்போ 6 டம்ளர் சேர்த்திருக்கோம். 1 டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. இப்போ முருங்கைக்கீரை சேர்க்க போறோம். அடுத்து கற்பூரவள்ளி, அடுத்து சீரகம், அடுத்து மிளகு, அடுத்து பூண்டு, இஞ்சி, துளசி இலைகள், தூதுவளை இலைகள், இப்ப எல்லா பொருட்களையும் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சிருக்கோம். 1 டம்ளர் தண்ணி பாத்தீங்கன்னா பாதி அளவு ஆகிற வரைக்கும் அதை கொதிக்க வைக்க போறோம். இப்ப கஷாயம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதை நம்ம டம்ளர்ல மாத்திக்கலாம். இது சூடாறின உடனே இதை குடிச்சு பாருங்க. உங்களுக்கு கோல்டு ரிலீஃப் ஆயிருந்தா எங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.